இதுக்கும் எல்லாமே 1 இயர் வாரண்டி கவர்மெண்ட் சர்டிஃபைடோட வந்துடும். தண்ணி பட்டாலுமே உள்ளே எதுவும் போகாது. லேமினேட் பண்ணியிருப்போம் இந்த மிஷின் எல்லாமே. இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து வெயிங் வரும், ரெண்டாவது ப்ரைஸ் வந்து என்னங்கிற ப்ரைஸ் செட் பண்ணிக்கலாம், மூணாவது என்ன ரேட்டு வைக்கிறோமோ அதுக்கு உண்டான அமௌண்ட் வரும். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஜுவல்லரிக்கு யூஸ் பண்ணுற மாடல்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 20,000 ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிஷின் என்னதுன்னு கேட்டிங்கன்னா பார்கோட் மிஷின். இப்போ ஃபேக் நோட்டுக்காக நான் வந்து ஒரு சின்ன ஒரு பேப்பர் மட்டும் உள்ளே வைக்கிறேன். இந்த கட்டில் ஒரு நடுவில் ஒன்று வைக்கிறேன். அதே மாதிரி இமேஜஸோடையே வந்துடும். இப்போ சப்போஸ் படிக்க தெரியாதவங்க யூஸ் பண்ணாலுமே இந்த மாதிரி மிஷினெல்லாம் கொஞ்சம் எஜுகேட் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். இந்த மாதிரி மிஷினெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக இமேஜஸ் வச்சு நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம். கெஃபேஸு, பர்கர் ஷாப்புக்கு, இந்த மாதிரி கேஎஃப்சி அந்த மாதிரி மிஷின்ஸு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மேங்கோ ஜூஸ் கொடுக்குறேன். ஸ்நாக்ஸில் வந்து சமோசா ஒன்று கொடுக்குறேன். பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா பிரிண்ட் வரும். ஹாய் டினோ ஃபேமிலி, வெல்கம் பேக் டு அவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெயின் ஸ்கேல்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா டாப் பிராண்ட்லேருந்து எல்லா வெயின் ஸ்கேல்ஸுமே டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் மெஷரிங் ஸ்கேல் 1 கிராம்லேருந்து 50 டன் வரைக்கும் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப்பை பற்றி நம்ம பிரதர் சொல்லுவார். ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். ஓகே, உங்கள் பேர், நம்மளோட ஷாப் பற்றி சொல்லிடுறீங்களா? என்னோட பேர் கௌதம். நம்மளோட ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா MS வெங்கடாச்சலம். நம்மளோட 84 இயர்ஸ் ஓல்டு ஷாப்பு. ஓகே, நம்மளது வந்து வெயிங் ஸ்கேல் ப்ளஸ் பில்லிங் மிஷின்ஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக டீல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஷாப் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு? நம்மளது வந்து பேரூர் போகிற ரோடு வைசால் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. B1 போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா மெயின்லியே இருக்கனால பார்க்கிங்லாம் இருக்குங்களா? பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. கீழே அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங்கோட இருக்குது. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்ன வெயின் ஸ்கேல்ஸ் இருக்குது ஒரு டெமோ எல்லாமே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடல்ஸ். இதெல்லாம் வந்து மேனுவல் ஸ்கேல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ராத்தல் தராசுன்னு சொல்லுவாங்க. நம்ம ராத்தல் தராசு பண்ணிகிட்ருக்கோம். 5 kgs இருக்குது, 25 kgs இருக்குது, 50 kgs இருக்குது, 100 kgs இருக்குது, 200 kg கெப்பாசிட்டி இருக்குது. இதெல்லாம் வாழைக்காய் மண்டி அந்த மாதிரி இந்த இடத்துல எல்லாம் இந்த மார்க்கெட்டில் லோடு போடுறவங்க லோடிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, பழைய ஸ்டைலில் இருக்கவங்க இது தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 20 kg வெயிங் மிஷின்ஸு, கிளாசரி ஷாப்ஸ்க்கு அந்த மாதிரி ஷாப்ஸ்க்கு எல்லாமே யூஸ் பண்ணுவோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. மாடல் வேரியன்ட் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இதில் ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் இருக்குது. எல்லாமே 1 இயர் வாரண்டி கவர்மெண்ட் சர்டிஃபைடோட வந்துடும். ஓகே, மிஷின்ஸ் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ISO 9001 எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கு இதுலேயே. ஓகே, ஸோ என்ன பிராண்ட் எடுத்துட்டாலும் எல்லாத்துக்கும் நம்ம வாரண்டி வந்து. ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 20 kg மிஷின்ஸ் பார்த்தோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 30 kg மிஷின்ஸ் பார்க்குறோம். நம்ம பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்டீஜ், துலாம் 2 பிராண்ட் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் வெயிங் ஸ்கேல்ஸில். இதிலே மாடல் வேரியன்ட் நிறைய இருக்குது. ஒவ்வொரு ஷாப்புக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்போம். சப்போஸ் சிக்கன் ஷாப் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுப்போம். ஓகே, சிக்கன் ஷாப் யூஸ் பண்ணுறாங்க, கிளாசரிஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபைபர் பாடி அந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்குறோம். ஓகே, ஸோ இதுக்கு மிஷின்ஸ்க்கு வாரண்டி எல்லாம் இருக்குது? இதுக்கும் எல்லாமே 1 இயர் வாரண்டி கவர்மெண்ட் சர்டிஃபைடோட வந்துடும் உங்களுக்கு. ஓகே, ஸோ ஒரு சில ஷாப்பில் இது யூஸ் பண்ணும்போது தண்ணி படுறதுனால எதுவும் ப்ராப்ளம் வராது? அதெல்லாம் வராது. அதெல்லாம் ஃபைபர் பாடி தான். உங்களுக்கு தண்ணி பட்டாலுமே உள்ளே எதுவும் போகாது. லேமினேட் பண்ணியிருப்போம் இந்த மிஷின் எல்லாமே. நீங்கள் தண்ணி ஊற்றினாலுமே உள்ளே போகாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்கீனா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிக்காது. சிக்கன் ஷாப்புக்கு வந்து கொடுத்தோம்னா இந்த மாதிரி மிஷின்ஸ் MS எல்லாம் கொடுத்தோம்னா ரஸ்டேஷன் ஆகும். ஓகே, அதுக்காக கஸ்டமைஸ் பண்ணி நம்ம இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியெல்லாம் கொடுத்துருக்கோம். ஓகே, இதெல்லாம் இப்போ ஃபாஸ்ட் மூவிங்களா? இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே நார்மல் வேயிங் மட்டும்தான் வரும். இப்போ கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா எனக்கு ரேட்டோட வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அந்த மாடலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 செக்மெண்ட் வரும். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து வேயிங் வரும், ரெண்டாவது ப்ரைஸ் வந்து என்னங்கிற ப்ரைஸ் செட் பண்ணிக்கலாம், மூணாவது என்ன ரேட்டு வைக்கிறோமோ அதுக்கு உண்டான அமௌண்ட் வரும். இப்போ சப்போஸ் ஒரு 1 kg வந்து 120ன்னு செட் பண்ணுறோம்னா 1 kg வந்து 120 rupees, 276 கிராம் 33.12 rupeesக்கு இருக்குது அப்படிங்கிறது மென்ஷன் ஆகிடும். ஓகே, இது எல்லாமே ஏடிஎம்க்கு வர மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கீஸ் வரும். நீங்கள் ஒன்ஸ் சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா 1 வீக் சார்ஜ் நிற்கும். இதில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் டபுள் டிஸ்பிளே வந்துடும். ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து 20 kg பார்த்துருந்தோம். இப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 50 kg கெப்பாசிட்டியில் இருக்குது. இதுவும் அதே மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கீஸில் வரும். இதுவும் அதே மாதிரி ப்ரைஸ் கம்மிட்டிங்கன்னா கிலோ வந்து 200 rupeesன்னு செட் பண்ணிவிட்டு மேலே வெயிங் வச்சாங்க அப்படின்னா 1 kg இருக்குது. டோட்டல் ப்ரைஸ் வந்து 200 rupeesக்கு இருக்குது மென்ஷன் ஆகிடும்.
அதே மாதிரி இதில் வந்து என்ன ஒரு ஆப்ஷன் கேட்டிங்கன்னா ஃபோல்ட் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிவிட்டு. ஓ அப்படிங்களா? ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம எங்கே வேணாலும் கேரி பண்ணி ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்சாருக்கெல்லாம் வந்து ரேட் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம். ஓகே. எலி ஒரு சில பேரில் எலி கிடச்சிருன்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம சிக்கன் ஷாப்னா மேக்ஸிமம் எலி அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதுக்காக வந்து ரேட் ப்ரொடக்ஷன் எல்லாம் நம்ம இந்த மிஷினுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகே. சேம் இதுக்கும் வாரண்டி வந்துருக்கு? இதுக்கும் 1 இயர் வாரண்டி, கவர்மெண்ட் சர்டிஃபைடு உண்டு. ஓகே. இது வாட்டர் ப்ரூஃப் தான்? இது வாட்டர் ப்ரூஃப் தான். ஓகே. அதே மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணுறது ஈஸி தான். ஜஸ்ட் இது பண்ணிட்டு ஈஸியாக கேரியும் பண்ணிக்கலாம். ஓகே. நெக்ஸ்ட் மாடலுங்க? இப்போ இது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 300 kg கெப்பாசிட்டி வரும். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸ். இது வந்து கோஸ்டல் ஏரியாவுக்காக போகும். நம்ம வந்து கடற்கரைக்கு மீன் பிடிக்கிறதுக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்காக நார்மலாக எம்எஸ் மிஷின் கொடுத்தோம்னா துரு பிடிக்கும். அதுக்காக நம்ம ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணிகிட்ருக்கோம். இல்லை 300 kg கெப்பாசிட்டி வேணாலும் 300 இருக்குது, 100 kg கெப்பாசிட்டி வேணாலும் 100 இருக்குது, 60 வேணாலும் 60 கொடுத்துட்ருக்கோம். 3 மாடல்ஸ் இருக்குது. ஓகே. இது ஸ்மால் சைஸ்லேருந்து இருக்குங்களா? ஆமாம். ஓகே. ஸோ இது ஒரு சைஸு, அதோட சின்ன சைஸ் வேணால் எடுத்துக்கலாம். இதோட கெப்பாசிட்டி பிரதர்? இது 60 kg வருங்க. ஓகே. இது 100 kg, இது 300 kg. இது கம்ப்ளீட்லி ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் கவர்டாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றினாலுமே உள்ளே எங்கேயும் போகாது. அதே மாதிரி நம்மளோட நட்டு போல்ட்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட் உப்பு தண்ணி பட்டாலும் எந்த ப்ராப்ளம் வராது, ஒரு பிடிக்காது. ஓகே. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜுவல்லரிக்கு யூஸ் பண்ணுற மாடல்ஸு. ஸோ இதெல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ்? ஆமாம். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா 600 கிராம் 100 மில்லின்னு சொல்லுவோம், சில்வர் ஸ்கேல்னு சொல்லுவோம். ஓகே. சில்வர் வெயிங் பண்ணுறதுக்காக. இதோட வெயிட் வந்து 4 கிராம் 800 மில்லி. சப்போஸ் இந்த இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா சின்ன வந்து நம்ம கிளாசரி ஷாப்ஸ்க்கு போகிறோம், சின்ன பேக்கிங் போட்டு 5 கிராம்ஸ் 10 கிராம்ஸ் வந்து யூஸ் பண்ணி பேக்கிங் பண்ணி சேல் பண்ணுறக்கும் இந்த மாடல்ஸ் அவங்களுக்கு ஓகே சூட்டபிள் ஆகும். ஏன்னா அவங்க வந்து 1 கிராம் 2 கிராம் போடுவாங்க. அந்த மாதிரி இதுக்கு வந்து இது சூட்டபிள் ஆகும். ப்ளஸ் சில்வர் வெயிட் பண்ணிக்கலாம். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு மெஷர் பண்ணுறதுக்கு. கோல்டு ப்ளஸ் சில்வர் ரெண்டுமே வெயிங் பண்ணுவாங்க. ஓகே. கோல்டுக்கு தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பிராண்ட் கொடுத்துட்ருக்கோம். 85 கிராம் 240 மில்லி. ஓகே. இதில் 1 kg இருக்குது, 600 கிராமும் இருக்குது நம்மகிட்ட. நம்மளோட ஓன் பிராண்டுங்க, ப்ரெஸ்டீஜ். ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹை ரேஞ்ச் மாடல்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் வந்து நியூ ப்ராடக்ட்ஸ். இதெல்லாம் நம்மளோடது. இதெல்லாம் வந்து SA பிராண்டுன்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸு? அப்புறம் குவாலிட்டி வைஸ் மாறும். இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக வந்துட்டுருக்க மாடல்ஸ் இந்த பிராண்டெல்லாம். ஓகே. ஆமாம். இதுவும் அதே மாதிரி தான். இதுவும் ஃபுல்லாகவே கோல்டுக்கு இது பண்ணுவோம். ஓகே. சப்போஸ் வந்து நம்ம கெமிக்கல் ஷாப்புக்கு ப்ளஸ் வந்து இந்த TDM செக் பண்ணுறதுக்கு, இல்லை யான் கவுண்ட் செக் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி மிஷின்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ ஸ்பின்னிங் மில்ஸ்லாம் வந்து யான் செக் பண்ணுவாங்க. அந்த யான் கவுண்டோட மிஷின்ஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 kg மினிமம் வந்து 50 கிராம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து சில்வர் ஸ்கேலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்மளோட பிராண்ட்லேயே இருக்குது சில்வர் ஸ்கேல். ஓகே. நம்மகிட்டையும் 15 kg இருக்குது, 6 kg இருக்குது, 30 kgs இருக்குது. இந்த எல்லா மாடல்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. கஸ்டமைஸ் வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். SA பிராண்ட்ஸும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட ஓன் பிராண்டட்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பில்லிங் மிஷின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த பில்லிங் மிஷின்ஸ் வந்து எங்கே யூஸ் ஆகும்னா ஃப்ரூட் ஷாப்புக்கு, மீட் ஷாப்புக்கு, கிளாசரி ஷாப்ஸ்க்கு எல்லாமே நம்மளுக்கு யூஸ் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 20,000 ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். 20,000 ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 30 kg கெப்பாசிட்டி வரும். இதில் வெயிங் ப்ளஸ் பில்லிங் பண்ணிக்கலாம் நம்மள. ஸோ டெமோ காட்டுறீங்களா? ஓகே. இதில் வந்து இப்போ நார்மலாக நம்ம ஐட்டம்ஸ் வந்து ஆட் பண்ணுறதுக்கு இதுக்கு ஒரு மொபைல் ஃபோனில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ நம்ம வந்து டெம்பரவரி சேலில் போட்டு 1 kg 120ன்னு கொடுக்குறோம். இப்போ ப்ரைஸ் வந்து 120ன்னு வச்சுருக்கோம். மேலே ஒரு ப்ராடக்ட் வைக்கிறோம். ப்ராடக்ட் வச்சிங்கன்னா 140 கிராம்ஸ் per kg 120 rupees, 16 rupees 80 பைசேக்கு இருக்குது. இது ஓகேன்னா அக்கௌண்ட் கன்ஃபார்ம் கேஷ் பிரிண்ட் கொடுத்துட்டிங்கன்னா ட்ராயர் ஆப்ஷனும் இருக்குது நம்மக்கிட்ட. கேஷ் ட்ரா ஆப்ஷன் இருக்குது. ப்ளஸ் பில்லிங்கும் வந்துடும். இதில் மேலே வந்து கஸ்டமருக்கு வந்து ஃபுல் அட்ரஸ் வேணும்னா அட்ரஸ் ப்ரொவைட் பண்ணலாம். சப்போஸ் வந்து கஸ்டமரோட ப்ராடக்டோட லோகோ இல்லை கம்பெனி லோகோஸ் இருந்துச்சு அப்படின்னா லோகோ நம்ம போட்டு பில்லிங் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஐட்டம்ஸ் ஆட் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஐட்டம்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்மளோட மொபைல் ஃபோன் வந்துடும். மொபைல் ஃபோனில் வந்து எங்களோட S-Cloudன்னு சொல்லி ஒரு நம்மளோட வெப்சைட் இருக்குது. அதில் வந்து நம்ம ஆட் பண்ணி ஐட்டம்ஸ் ஏதாவது ஆட் பண்ணுறது, ஐட்டம்ஸ்க்கு ஏதாவது ரேட் சேஞ்சஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம இதில் பண்ணிக்கலாம். இதில் என்ன ஆப்ஷன் கேட்டிங்கன்னா வைஃபை இருக்குது.
லேண்ட் இருந்துச்சுன்னா லேண்ட் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே. அதே மாதிரி வீக்லி சேல்ஸ், மந்த்லி சேல்ஸ் எல்லாமே நம்ம மொபைல் ஃபோன்லேயே வந்து நம்ம வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இதில் பண்ணுறது எல்லாமே நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். ஆமாம். இப்போ ஷாப்பில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் வெளியூர் போயிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன சேல் ஆகிருக்குங்கிறது தெரியாமல் இருந்துச்சுனாலுமே நம்ம மொபைல் ஃபோன்லேருந்து நம்ம வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ நம்ம இந்த மாடல் பார்த்துருக்கிறது அட்வான்ஸ் மாடல். இப்போ சப்போஸ் வந்து பேசிக்கே எங்களுக்கு போதுனாலும் நம்ம பேசிக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ப்ராடக்ட் ஆப்பிள்னு சொல்லி என்டர் கொடுத்தோம்னா இங்கே ஆப்பிள்ங்கிறது எதுவுமே மென்ஷன் ஆகாது இந்த மாதிரி பேசிக்கில். ஹை ரேஞ்ச் மாடலில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம 1 PLUன்னு கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஆப்பிள்னா ஆப்பிள், ஆரஞ்சுன்னா ஆரஞ்சுன்னு சொல்லி இந்த டிஸ்பிளேயில் ப்ரொவைட் ஆகும். அதுக்கு அப்போ தான் வந்து கஸ்டமருக்கு தெரியும் நம்ம என்ன ப்ராடக்ட் கிளிக் பண்ணியிருக்கோங்கிறது தெரியாது. சப்போஸ் 1ஆம் நம்பர் ஆப்பிளுக்கு பதிலாக 2ஆம் நம்பர் கிளிக் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக இந்த டிஸ்பிளே நம்ம கொடுத்துட்டோம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து பில்லிங் மிஷின். இந்த மிஷின் என்னதுன்னு கேட்டிங்கன்னா பார்கோட் மிஷின்ஸ். பார்கோட் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாசரி ஷாப்ஸ்க்கு எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் வந்து இப்போ 1/2 kgs 250 grams எல்லாமே பேக்கிங் பண்ணி இந்த மாதிரி பார்கோட் ஸ்டிக்கர் எடுத்து அவங்க அந்த பேக்கெட் மேலே பேஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஓகே. இப்போ நான் ஒரு சும்மா டெம்பரவரியாக ஒன்று எடுக்கிறேங்க. 1 kg 120 rupees. சரிங்களா? அக்கௌண்ட் கன்ஃபார்ம் கேஷ் பிரிண்ட் கொடுத்தோம்னா பிரிண்ட் வரும். ஓகே. இந்த இடத்துல வந்து மேனுஃபேக்சரிங் டேட் போட்டுக்கலாம், என்ன வெயிட்டு, அதே மாதிரி எக்ஸ்பைரி டேட் நம்ம போட்டுக்கலாம். நம்மளோட ஷாப் நேம் இருந்துச்சுன்னா ஷாப் நேமும் போட்டுக்கலாம். ஓகே. இது ஸ்டிக்கரோடய வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஜஸ்ட் இந்த ப்ராடக்ட் மேலே அந்த கவர் மேலே பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ் கவுண்டிங் பார்க்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் கவுண்டிங் வந்து 3 மாடல்ஸ் இருக்குது. ஓகே. பேசிக் இருக்குது, வேல்யூ ஆடட் 2 இருக்குது. இது பேசிக் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஒரு பஞ்ச் போடுறீங்க அப்படின்னா எவ்வளோ நோட் இருக்குன்னு கவுண்ட் பண்ணி சொல்லும். ஃபேக் நோட் இருந்துச்சுன்னா ஃபேக் நோட் டிடெக்ட் பண்ணும். வேல்யூ ஆடட் பார்த்தீங்க அப்படின்னா மிக்சிங் கரன்சி வச்சிங்க அப்படின்னா டினாமினேஷனோட வரும். இப்போ சப்போஸ் 2000 நோட் இவ்வளோ இருக்குது, 1000 நோட் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இது மென்ஷன் ஆகும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹை ரேஞ்ச் மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டச்சில் ஒர்க் ஆகும். இதுக்கும் கம்பேரிசன் பார்த்தீங்க அப்படின்னா மோட்டரோட ஸ்பீடு இது ஜாஸ்தியாக இருக்கும். ஓகே. கவுண்டிங்கோட ஸ்பீட் நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ ஒரு பஞ்சஸ் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பஞ்ச் நோட் போட்டிங்க அப்படின்னா பேசிக்கில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நோட் இருக்குன்னு தான் நம்மளுக்கு கவுண்ட் பண்ணி சொல்லும். இப்போ 100 நோட் இருக்குங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கு. இதுலேயே வேல்யூ ஆடரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ நோட் இருக்குன்னு சொல்லிடும், அதோட வேல்யூ எவ்வளோன்னு சொல்லிடும். அதே மாதிரி இங்கே பாருங்கள் 500s வந்து 100 rupees இருக்குது. இதில் சப்போஸ் 1000 rupees நோட் இருக்குது, 2000 இருக்குது அப்படின்னா இது டினாமினேஷனோட வந்துடும். ஓகே. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க்குக்கு நம்ம கொடுப்போம் ஒரு 50 பஞ்ச் பண்ணணும், 100 பஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலுமே இது நம்ம பஞ்சஸ் வைஸ் ஆனாலும் போட்டுக்கலாம். இதில் ஃபேக் நோட் டிடக்ஷன் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஒரு ரெட் அலாட்டர் மாதிரி பிளிங்க் ஆகும். உங்களுக்கு அந்த ஃபேக் நோட்டுக்கு வேணால் ஒரு சும்மா ஒரு சாம்பிள் நோட்டு ஒன்று டம்மி நோட்டு உள்ளே வச்சு உங்களுக்கு நான் இப்போ போட்டு காட்டுறேன். இப்போ ஃபேக் நோட்டுக்காக நான் வந்து ஒரு சின்ன ஒரு பேப்பர் மட்டும் உள்ளே வைக்கிறேன். இந்த கட்டில் ஒரு நடுவில் ஒன்று வைக்கிறேன். டூப்ளிகேட் நோட்டுன்னு மென்ஷன் ஆகிட்டு உங்களுக்கு இங்கே வந்து அலாட் ரேட் அடிக்கும். இப்போ நீங்கள் இந்த பஞ்ச் வந்து இங்கேருந்து எடுத்தீங்கன்னா தான் அடுத்தது கவுண்ட் ஆகும். இதுக்கு முன்னாடி வர நோட்டு தான் ஃபேக் நோட். ஓகே. நெக்ஸ்ட் மாடல் இதுங்க. நெக்ஸ்ட் மாடல் எடுத்தீங்க அந்த ஃபுல் டச் மாடல். ஃபுல் டச்சில் இது ஸ்பீடு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து 100 நோட் இருக்குது, அதோட மொத்த டோட்டல் வேல்யூ எவ்வளோன்னு இருக்குது மென்ஷன் ஆகிடும். ஓகே. இதுலேயே பேட்ச் ஆப்ஷன் வேணாலும் பேட்ச் ஆப்ஷன் போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்ததெல்லாம் வந்து நார்மல் வெயிங் ப்ளஸ் பில்லிங்கோடய அந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ சப்போஸ் வந்து எனக்கு வெயிட் வேண்டாம், எனக்கு நார்மல் பில்லிங் மட்டும் போனாலும் அதுக்கும் நம்ம மிஷின்ஸ் வச்சுட்ருக்கோம். நார்மலாக 1 என்டர்னு கொடுத்தோம்னா ஆப்பிள்னு வரும். பேர் கேஜி வந்து 200 rupeesக்குன்னு இருக்குது. 0.250 grams மேனுவலாக டைப் பண்ணிவிட்டு என்டர் பிரிண்ட் கொடுத்தோம்னா பில் வரும். ஓகே. இதுலேயும் மேலே கஸ்டமரோட நேம் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போஸ் வந்து வெளியே போய் இப்போ நார்மல் டெம்போலாம் வந்து இப்போ சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ரெஸ்டாரண்ட் மாதிரி ஸ்மால் ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பில்லிங் மிஷின் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களால பில் பண்ண முடியாது. அவங்களுக்காக தான் இந்த மாடல் பண்ணிகிட்ருக்கோம். இது ஹேண்டி டைப்பில் வரும். ஓகே. இதுலேயே நம்மளோட ஓன் சாஃப்ட்வேர் இருக்குது. இல்லை கஸ்டமைஸ் சாஃப்ட்வேர் வேணாலும் நம்ம போட்டு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே. இதில் வந்து இமேஜஸோடையே வந்துடும். சாண்ட்விச்னா சாண்ட்விச், ஐஸ்கிரீம்ஸு, அவங்க
அவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு இது மாதிரி போட்டு நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இமேஜஸோடையே வந்துடும். இப்போ சப்போஸ் படிக்க தெரியாதவங்க யூஸ் பண்ணாலுமே இந்த மாதிரி மிஷினெல்லாம் கொஞ்சம் எஜுகேட் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். இந்த மாதிரி மிஷினெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக இமேஜஸ் வச்சு நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஓகே, இது சார்ஜிங் கெப்பாசிட்டி எல்லாம் இது நம்ம மொபைல் ஃபோன் மாதிரி தான். ஓகே, சார்ஜ் பண்ணிங்கன்னா 1 day ஃபுல்லாக சார்ஜ் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு மொபைல் ஆப் கொடுத்துருவோம். மொபைல் ஆப்பில் ஐட்டம்ஸ் ஏதாவது ஆட் பண்ணணும், ஐட்டம்ஸ்க்கு ஏதாவது ரேட் சேஞ்சஸ் பண்ணணும், எல்லாமே நம்ம மொபைல் ஃபோன்லேருந்து மாற்றினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த டிவைஸ்க்கு மாறி சேஞ்ச் ஆகிக்கும். இப்போ டெய்லி ரிப்போர்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மிஷின் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேனுவலாக வந்து நம்ம பிரிண்ட் கொடுத்து தான் எடுத்து பார்க்குற மாதிரி வரும். இந்த மாதிரி மாடலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொபைல் ஃபோன்லேயே இருந்து நம்ம வாட்ச் பண்ணிக்கலாம். இது படிக்கணும்னு அவசியம் இல்லை, யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கு அடுத்த மாடல் இருக்குது. கெஃபேஸு, பர்கர் ஷாப்புக்கு, இந்த மாதிரி KFC அந்த மாதிரி மிஷின்ஸு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் அதே மாதிரி ஹேண்ட்ரைட் வெர்ஷன் தான். இதுலேயே நம்ம இமேஜஸோடையே வந்துடும். இப்போ கேட்டகரி வைஸ் போட்டுக்கலாம். இப்போ சப்போஸ் நம்ம ஷாப்பில் வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ஃபிஷ்ஷு, குக்கீஸு, நட்ஸு என்ன ஷாப்புக்கு வேணுமாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதுலேயே அதே மாதிரி இமேஜஸோடையே வந்துடும். ஓகே, இதுக்கும் மொபைல் ஆப் கொடுத்துருவோம். அதே சேம் கான்செப்ட் தான். ஓகே, அதே மாதிரி சேஞ்சஸ் பண்ணணும், ஐட்டம்ஸ் ஆட் பண்ணணும், இல்லை என்ன சேல்ஸ் பண்ணுறதா என்னங்கிறது நம்ம எல்லாமே மொபைல் ஃபோன்லேருந்து வாட்ச் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு பிரிண்ட் எடுக்கிறேங்க. இப்போ வந்து ஜூஸில் வந்து மேங்கோ ஜூஸ் கொடுக்குறேன், ஸ்நாக்ஸில் வந்து சமோசா ஒன்று கொடுக்குறேன். பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா பிரிண்ட் வரும். ஸோ அதுலேயே நம்ம பார்க்கலாம். ஸோ இதுலேயே கஸ்டமரோட அட்ரஸ், ஃபுல் அட்ரஸும் நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். ஓகே, சப்போஸ் லோகோ இருந்துச்சுன்னா லோகோவும் நம்ம ரைட் பண்ணிக்கலாம். ஓகே, இதோட மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி பிரதர்? ப்ரோ, இது மெயின்டெனன்ஸ் எல்லாம் இல்லை. நமக்கு ரஃப் ஹேண்ட்லிங் பண்ணாமல் பொறுமையாக யூஸ் பண்ணாமல் நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்களா அதே மாதிரி கான்செப்ட் தான் இது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ஆல் இன் ஒன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் இதுலேயே வந்து டச் ஸ்க்ரீனோடையே வந்துடும், ப்ளஸ் பில்லிங்கோடையே வந்துடும். சப்போஸ் செப்பரேட்டாக கேட்குறாங்களா அவங்களுக்கு இருக்குது. தனியாக வந்து பிரிண்டர் தனியாக வச்சுக்கலாம், மானிட்டர் நம்மளுக்கு தனியாக வச்சுக்கலாம். இதுலேயே அதே மாதிரி இமேஜஸோடையே வந்துடும், கேட்டகரி வைஸோடையே வந்துடும். இதில் டிஸ்பிளே வந்து கஸ்டமைஸ்க்கு வந்து இப்போ சப்போஸ் ஒவ்வொரு இன்ச்சஸில் கேட்பாங்க, 14 இன்ச்சில் வேணும், 15 இன்ச்சில் வேணும்னாலுமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பிராண்ட்ஸ் நம்மகிட்ட ஹேண்ட்ரைட் மாடல்ஸ் இருக்குது. அதே மாதிரி விண்டோஸ் பேஸ்டும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பில்லிங் மிஷின்ஸ் எல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பெரிய பெரிய ஷாப்புக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு 300 அரிசி கடை அந்த மாதிரி ஷாப்புக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து 60 kgs வரும், இது 100 kgs. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோம் வந்து 50 kgயில் வந்து ரேட் வர மாதிரி பார்த்தோம். அதிலே 100 kgs வேணாலும் 100 kgs இருக்குது. இந்த மாதிரி மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் ஷாப்புக்கு யூஸ் பண்ணுவாங்க, ரேஷன் கடைக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி மாடல்ஸு. அதே மாதிரி இதில் கஸ்டமைஸ் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கலாம். 300 kgs யூஸ் பண்ணுறோம், 500 kgs, 1 ton, 2 ton, 3 ton. கஸ்டமருக்கு என்ன கெப்பாசிட்டியில் வேணும், என்ன சைஸ் வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஸோ இது ஸ்டார்டிங் வந்து இந்த சைஸ்லேருந்து இருக்குங்களா? ஸ்டார்டிங் இதுலேருந்து பின்னாடி வரைக்கும். இதெல்லாமே வந்து 300 kg கெப்பாசிட்டிஸ். இதெல்லாம் அதில் சைஸ் வேரியன்ட் இருக்குது. இது 400x400, 500x500, 600x600 வேணாலும் இருக்குது. இல்லை சப்போஸ் வந்து எனக்கு 750 வேணும்னாலுமே 750 நம்ம போட்டு பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, இப்போ சப்போஸ் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அவங்களுக்கு தேவையான மிஷின்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பாடி வெயிட் மிஷின்ஸு, வெயிட் ஸ்கேல்ஸு. இது வந்து மேனுவல் ஸ்கேல் வருங்க. அதில் டிஜிட்டல் வேணுனாலும் டிஜிட்டல் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஸோ டிஜிட்டலில் நிறைய கலர் வேரியன்ட் இருக்குது. கெப்பாசிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. 150 kgs இருக்குது, 200 kgs இருக்குது, 180 kgs இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட ஷாப் வந்து பழைய ஷாப்புங்கிறனால வந்து ஓல்டு கஸ்டமர்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி கஸ்டமர்ஸும் நம்மக்கிட்ட இருக்காங்க. பழைய காலத்தில் யூஸ் பண்ணுற மாதிரி கல் வச்சு எடை பார்க்குற மிஷின்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பால் அளக்கிறது, லிட்டர் செட்டுன்னு சொல்லுவாங்க. பால் எண்ணெய் அளக்கிறதுக்கு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஓகே, ஸோ சின்னதுலேருந்து 5 ml இருக்குது. 5 ml வருது. ஸ்டார்டிங் வந்து 50 ml, அடுத்த 100 ml, 200 ml, 500 ml, 1 liter, 2 liter இருக்குது நம்மகிட்ட. இது போக 5 liter SS இருக்குது. இப்போ பெட்ரோல் பங்க்லாம் வந்து 5 liter SS வேணும், ஆயில் ஊற்றுறதுக்கு அதுவும் நம்ம வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு முன்னாடி இது நம்ம இந்த மாடல்ஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் வந்து நார்மலாக ஒரு இடத்துல வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் ஒரு பண்டில் எடுக்கிறாங்க அப்படின்னா தனியாக ட்ராலி வச்சு நம்ம ட்ராலி எடுத்துகிட்டு வந்து வெயிங் பண்ணணும். இதில் வந்து அப்படி இல்லை, செக் பண்ணிட்டு அப்படியே ரேக் பண்ணிக்கலாம். இது நம்ம எங்கே வேணுமோ அங்கேயே நம்ம மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம வெயிட் வச்சு செக் பண்ணிக்கலாம். இது வந்து 300 kg கெப்பாசிட்டி வரும். ஓகே, இப்போ நம்ம வாங்கின மிஷின்ஸ்க்கெல்லாம் நம்ம சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம பிராண்ட்ஸ் இல்லை, அனதர் பிராண்ட்ஸ் எது வந்தாலுமே நம்ம சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஓகே பிரதர், இப்போ ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம்.
உண்மையாக சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் 1 கிராம்லேருந்து 5 டன் வரைக்கும் 50 டன் வரைக்கும் எல்லாமே வச்சுருந்தீங்க. ஸோ நம்மக்கிட்ட நம்ம ஷாப்பில் எப்படி இப்போ டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கலாம் இல்லை ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணி பண்ணிக்கலாமா? நம்ம ஷாப்பில் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். சப்போஸ் நம்மளோட வெப்சைட் பார்த்து ஆர்டர் பண்ணலாம், ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபோன் கால்ஸ் இருக்குது, ஃபோன் கால்ஸும் நீங்கள் கூப்பிட்டு கேட்டாலும் அவங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை நமக்கு எஜுகேட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துடலாம். டிரான்ஸ்போர்ட் வேணால் டிரான்ஸ்போர்ட் ப்ரொவைட் பண்ணலாம். ஓகே. ஏன்னா இப்போ வெளியூர்லேருந்து பார்க்குறவங்க இந்த ப்ராடக்ட் பற்றி தெரியாது, அவங்களுக்கு டெமோ வீடியோ கூட அனுப்பிச்சிடலாம். டெமோ வீடியோ அவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தாங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் எல்லாமே மாடல்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிடுவோம். அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை எங்கிட்ட வாட்ஸ்அப் கிடையாதுன்னா நீங்கள் ஃபோன் கால்ஸ் மூலிமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை அதுவும் இல்லைனா வெப்சைட்டில் வந்துக்கலாம். அது போக நீங்கள் கோயம்புத்தூரில் லோக்கலில் இருக்கவங்க டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆர்டர் பொறுத்துக்கு எப்படி இப்போ சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணாலும் சிங்கிள் பீஸ் கொடுக்கலாம். பல்க் புக்கிங் வேணாலும் பல்க் புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகே. மேக்ஸிமம் இன்னைக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண எவ்வளோ நேரம் டெலிவரி பண்ணி தருவீங்க? நம்ம வந்து இன்னைக்கு நீங்கள் மார்னிங் நம்ம ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம ஈவினிங் டிஸ்பேச் பண்ணிடுவோம். நீங்கள் லோக்கலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாளைக்கே கிடச்சிரும். சப்போஸ் கொஞ்சம் ஏரியா அவுட்டர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2 days டைம். 2 daysல. ஓகே. ஸோ டிரான்ஸ்போர்ட் மூலியமாக உங்களுக்கு நான் ஓகே. ஸோ நம்மகிட்ட இஎம்ஐ ஆப்ஷன் இருக்காங்க. இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது, பஜாஜ் கார்டு இருக்குது. இல்லை நார்மலாக நீங்கள் கிரெடிட் கார்டு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு மூலியமாக நம்ம உங்களுக்கு இஎம்ஐ போட்டு கன்வெர்ட் பண்ணிடுவோம். ஒரு சில பேர்னால ஃபுல் அமௌண்ட் கட்டி வாங்க முடியாது. ஸோ இஎம்ஐ ஆப்ஷன் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓகே பர், கண்டிப்பாக நம்ம சேனல் பார்த்து கால் பண்ணுவாங்க. ஓகே, சூப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க. ஓகே. அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து நம்ம ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். ஓகே. ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் சப்போஸ் நம்மகிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கிறனால நம்ம எல்லாருமே ரேட் சொல்ல முடியாது. உங்களுக்கு சப்போஸ் ஏதாவது நீட் இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை பார்த்து நீங்கள் கால் பண்ணி அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட்க்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எஜுகேட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் மிஷின் ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகே. ஓகே ப்ரோ, தேங்க்யூ ஸோ மச்.